கார்டனிங் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க ஊர்ல எல்லாம் மழை எப்படி பெய்யுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அப்பப்போ மழை வந்து விட்டு விட்டு பெஞ்சுட்டு இருக்கு. விட்டு விட்டு பெய்யுதுன்னா, ஒரு கேப் ஒரு 1 வாரம் 2 வாரத்துக்கு அப்புறமா வந்து மழை பெஞ்சுட்டே இருக்கு. ஸோ, இதில பார்த்தீங்கன்னா, ரெயின் லில்லிஸ் எல்லாமே வந்து மொட்டுக்கள் விட்டு பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. நான் வந்து இன்னும் சில ரெயின் லில்லி பல்ப்ஸ் எல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். அதெல்லாம் இன்னைக்கு வந்து நடவு பண்ண போறேன். அத தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். அது போக எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்ப பார்த்தீங்கன்னா, மண் கலவை வந்து நான் எப்படி எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, 1 கப் செம்மண், 1 கப் வெர்மி கம்போஸ்ட், 1/2 கப் கொக்கோபீட், 1/2 கப் வந்து எரு. அந்த மாரி வந்து ரேஷியோல எடுத்திருக்கேன். யூசுவலா வந்து இது ஒரு ஈஸி டூ க்ரோ பிளான்ட் இந்த ரெயின் லில்லி அப்படிங்கிறது. நீங்க வந்து நார்மலா செம்மண்ணே இதுக்கு போதுமானது. உங்களுடைய தொட்டியில வந்து நல்லா வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்கு அப்படின்னா, இந்த நர்சரியிலலாம் கிடைக்கும் இல்லையா? செம்மண்ணோட எரு கலந்து. அந்த மண்ணே வந்து ரொம்ப நார்மல் மண்ணே வந்து போதுமானது தான் இந்த செடிக்கு. அதிலேயே நல்லா வளரும். நான் இப்ப வாங்குனதுல கொஞ்சம் எக்ஸ்போர்ட் வெரைட்டி பல்ப் அப்படிங்கிறதுனால, நான் இந்த ப்ரொபோர்ஷன்ல வந்து நான் மண்கலவை வந்து தயார் பண்ணிட்டுருக்கேன். ஆல்ரெடி என்கிட்ட இருக்கக்கூடிய ரெயின் லிலிக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த பாட்டிங் மிக்ஸ் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல ரிசல்ட் இருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதிலேயே நீங்க எப்சம் சால்ட், வேப்பம் புண்ணாக்கு, போன் மீல் இதெல்லாம் கூட கலந்து வந்து குடுக்கலாம். இந்த மண் கலவையில குடுக்குறதோட சரி. அதுக்கப்புறம் எந்த ஃபெர்டிலைசரும் நான் வந்து குடுக்க மாட்டேன். அப்பப்போ மீன் அமிலம் வந்து செடிகளுக்கு தெளிச்சு விடும்போது, இந்த செடியிலேயும் வந்து நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டுப்பேன். அவ்வளோதான். இதுக்கு அந்த அளவுக்கு ஃபெர்டிலைசர் வந்து தேவைப்படாது. இதுக்கு வந்து தொட்டி பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாரி தொட்டி தான் யூஸ் பண்ணுவேன். யூசுவலா வந்துட்டு ரெக்டாங்குலர் பாட்ட. பட் இந்த டைம் இந்த மாரி வரும், இந்த சைஸ்ல வரும் அப்படின்னு நெனச்சு தான் ஆர்டர் பண்ணேன். வந்தது பார்த்தீங்கன்னா, இந்த விண்டோல வைப்போம் இல்லையா? அந்த மாரி பிளான்டர் வந்திருக்கு. ரொம்ப குட்டியா இருக்கு. பட் விண்டோல வந்து நம்ம அந்த ஜன்னல் பக்கத்துல அந்த ஓரங்கள்ல வைக்கிறதுக்கு ரொம்பவே ஆப்ட்டா இருக்கு. இதுல வந்து நீங்க இடமே இல்ல அப்படின்னா, பட் ஜன்னல் இருக்கு. ஜன்னல்ல வைக்கலாம். அ காலையில இருக்கிற வெயில் வரும் அப்படின்னா, தாராளமா நீங்க இதுல வந்து கொத்தமல்லி, புதினா, அம் நெறைய வளர்த்தலாம். சின்ன வெங்காயம் அந்த மாரிலாம் வளர்த்தலாம். எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்ட்மென்ட். இவ்ளோ அமௌண்ட் போட்டுட்டு கடைசில இவ்ளோ குட்டியா வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு. பட் பார்க்க கொஞ்சம் கியூட்டா இருக்குங்கிறதுனால ஓகேன்னு விட்டுட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா, கிங் கிராண்ட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. எவ்ளோ கியூட்டா இருக்குல்ல. இந்த சைஸ்லயே வந்து பார்த்தீங்கன்னா, மொட்டு வந்து விட்டுருச்சு. இதுதான் ரெயின் லில்லி வந்து ரொம்பவே ஈஸி. யாருனாலும் வளர்த்தலாம். உங்க வீட்ல இடமே இல்லனாலும் ஒரு சின்ன தொட்டியில ஒரு சின்ன பல்ப் வச்சீங்கன்னா கூட மழைக்காலங்களுக்கு அவ்ளோ அழகா பூத்து குலுங்கும். இது வந்து இத பத்தி இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும். இது வந்து என்னுடைய லைஃப்ல நடந்துச்சு. பார்த்தீங்கன்னா, இது பார்க்கறதுக்கு அப்படியே சின்ன வெங்காயம் மாரியே இருக்கும். கீழ வந்து சின்ன வெங்காயத்துக்கு அந்த வேர்கள்லாம் விடும் இல்லையா? அந்த மாரி தான் இதுலயும் விடும். மேல வந்து அந்த ஊசியா இருக்கிற நுனியில தான் வந்து உங்களுக்கு இலைகள்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ, அந்த வேர் இருக்கிற பகுதிய தான் நீங்க மண்ணுக்குள்ள படுற மாரி வச்சு புதைக்கணும். இதுதான் வந்து நம்ம ரெயின் லில்லி வந்து நடவு பண்ற முறை. இது வந்து சின்னதிலே வந்து என்னன்னா, தளிர்கள் வந்து உங்களுக்கு விட ஆரம்பிச்சுரும். அதாவது அ ரொம்ப டிஃபிகல்ட்டி அப்படின்னு கிடையாது. நீங்க வச்சீங்க, மண்ல வச்சீங்கனாவே நல்லா வளர்ந்து மழை காலத்தில வந்து நல்லா பூக்கள் குடுக்கக்கூடிய ஒரு செடி தான். பட் இது பார்க்கறதுக்கு சின்ன வெங்காயம் மாரி இருக்கு. இதனுடைய இலைகளும் பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காய இலைகள் மாரி தான் இருக்கும். ஸோ, புதுசா இந்த ரெயின் லில்லி பத்தி தெரியாதவங்க வீட்டுக்கு வராங்க அப்டின்னா, சின்ன வெங்காயம் வந்து போட்டிருக்கீங்கன்னு சொல்லி தான் கண்டிப்பா நம்புவாங்க. இதே மாரி தான் வந்து என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து ஒயிட் கலர் ரெயின் லில்லி வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதனுடைய பல்ப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, வெள்ள வெங்காயம் மாரியே இருக்கும். ஒயிட் கலர்ல இருக்கும். ஸோ, அத என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க அம்மா வந்து ஊர்ல இருந்து வந்துட்டு ஃபுல்லா சின்ன வெங்காயம்னு நெனச்சு எல்லாத்தையுமே பறிச்சு, இதோ இந்த கலர்ல தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. பறிச்சு அரிஞ்சிட்டாங்க பொரியலுக்கு. அதுக்கப்புறமா என்ன ஸ்மெல்லே வரல அப்படின்னு சொல்லிட்டு, லைட்டா வாயில போட்டு பார்க்கும்போது தான் கசப்பா இருக்கு அப்படின்னு அவங்க பொண்ணுகிட்ட கேட்க போயிட்டு, இது சின்ன வெங்காயமே இல்ல, ரெயின் லில்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்க வீட்ல வந்து இதுன்னு இல்ல, எந்த செடி வச்சாலுமே கொஞ்சம் நம்ம வீட்ல யாராவது புதுசா வந்திருக்காங்க, செடிகள பறிச்சுட்டு வந்து சமைக்க போறாங்க அப்படின்னா, நம்ம கொஞ்சம் கான்ஷியஸா இருக்கணும். அ என்ன செடி அவங்க பறிச்சுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா வச்ச நமக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஒரு சில செடிகள் வந்து ரொம்ப சிமிலரா பார்க்கறதுக்கு ஒரே மாரி இருக்கும். ஸோ, அதனால வந்து இந்த மாரி மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து நடக்கிறது சகஜம் தான். பட் எனக்கு வந்து இது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. இப்படியும் நடக்குமா? அப்படிங்கிற மாரி இருந்தது எனக்கு. அ பட் ஓகே. எந்த பிரச்சனையும் ஆகல. ஆ இதனால வந்து நீங்க ரெயின் லில்லி எல்லாம் வந்து வளர்த்த வேணாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துராதீங்க. இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு இந்த மாரியும் சினாரியோ இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்க கொஞ்சம் கவனமா இருப்பீங்க இல்லையா? நான் வந்து ஒரு 9 வெரைட்டி வந்து வாங்கியிருந்தேன். ஃபுல்லாவே வந்து நடவு பண்ணியாச்சு. அவ்வளோதான். இந்த மழை சீசனுக்கு நம்ம தோட்டத்தில நெறைய கலர் கலரா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். கண்டிப்பா உங்க கூட நான் ஷார்ட்ஸ்ல வந்து இதெல்லாம் கண்டிப்பா ஷேர் பண்ணுவேன்.
அண்ட் மோரோவர் வந்து ஃபர்டிலைசர் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஃபர்டிலைசரே அவ்வளவா தேவையே படாது. நீங்க இது குடுக்கணும், அது குடுக்கணும், இது குடுத்தா தான் பூக்கள் எடுக்கும் அப்படிங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. ஓவர் ஃபீடிங் ரொம்ப பண்ணிறாதீங்க. இந்த லில்லி தான் என் கூட 15 வருஷமா ட்ராவல் பண்ணிட்டுருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ எப்பவுமே வந்து இயர் அரவுண்ட் வந்து அப்பப்போ ஒரு 2 மொட்டுக்களாச்சும் வச்சு பூக்கள் வச்சுரும். மழை வந்தா இன்னும் ஜாஸ்தியாவே வச்சுட்டு இருக்கும். ஸோ ரெயின் லில்லி வந்து பார்த்தீங்கன்னா, சம்மர் சீசன்ல வந்து இலைகள் வந்து காஞ்சு போயிரும். நல்லா காஞ்சு சருகாட்டம் ஆயிரும் இந்த மாரி. அதுக்கப்புறமா மழைக்காலங்கள்ல வரும். வந்து வந்து திரும்பியும் வந்து வளரும். நான் சொன்னேன் இல்லையா? சின்ன வெங்காயம் மாரியே இலைகள் இருக்கும்னு. இந்த ஒயிட் ரெயின் லில்லில கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் சொன்ன அந்த பழைய லில்லில அந்த மாரி லீவ்ஸ் வந்து இருக்காது. ஒரு சில லில்லில வந்து இந்த மாரி சின்ன வெங்காயம் மாரியே லீவ்ஸ் வந்து இருக்கும். ஸோ, இதில கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனிச்சு நம்ம இது பண்ணா போதும். ஆ மத்தபடி உங்களுக்கு இன்னைக்கு நான் ரெயின் லில்லிய பத்தி குடுத்த பதிவு எல்லாமே புடிச்சிருக்கும்னு நம்புறேன். என்னுடைய தோட்டமும் உங்களுக்கு புடிச்சிருக்கும்னு நம்புறேன். கார்டனிங் பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐகான பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்க பதிவுகள குடுங்க. நானும் ஒரு வீடியோலயும் சொல்லிட்டு இருக்கேன். பட் எந்த கமெண்ட்ஸுமே அந்த அளவுக்கு நான் பார்க்கறதில்ல. உங்க கமெண்ட்ஸ் எல்லாமே ஒரு என்கரேஜ்மெண்ட்டா எனக்கு அமையும். ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.